குரு பகவான் வந்து கடக ராசியிலிருந்து தசை நடந்துச்சுன்னா என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, பெரியோர்களுக்கு உதவி செய்யும்போது கண்டிப்பாக பொது இடங்கள்ல, அதேபோல ஆற்றில் குளிக்கும்பொழுது தன் உடம்பை காட்டிக்கொண்டு குளிக்கக்கூடாது. அப்போ குரு பகவான் கடக ராசியில குளிக்கும்போது பொது இடங்களிலோ, அல்லது வந்து மற்றவர்களுடைய கண்ணில் படும்போது மாரி எல்லாம் குளிக்கக்கூடாது. பௌர்ணமி தோறும் புனித இடங்களுக்கு சென்று அன்னதானம் செய்துட்டு வரணும். தீய பழக்கமான மது, மாமிசம் அதே மாரி பெண்களுடைய தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கெட்ட பழக்கங்கள் வந்து கண்டிப்பா விட்டுடணும். புனிதமான ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. குருமார்களுக்கு சேவை செய்வது, ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப விசேஷம். அரச மரத்திற்கு வியாழக்கிழமை தோறும் தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்வதும், ஆ சிகப்பு நிறக்கோடு ஆ இந்த துணிய நம்ப பயன்படுத்துவதும் நல்லது. பரிகாரமா எடுத்தோம் அப்படின்னு கேட்டா, காசி சென்று வரலாம். டைம் இருக்கிறவங்க, வாய்ப்பு இருந்தவங்க போயிட்டு வரலாம். தென்குடி திட்டை குருவு போய் நீங்க மஞ்சள் நிறை ஆடை அணிவித்து, முல்லை மலர் சாற்றி 54 நெய் தீபம் வைத்து, மஞ்சள் நிற சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்வது உத்தமம்.